கைஸ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டோபர்மேன் பப்பி தென்காசியிலிருந்து நல்ல ஒரு கஸ்டமர் வந்து தென்காசியிலிருந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியா ஒரு டோபர்மேன் பப்பி தான் வந்து நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். நல்ல குவாலிட்டியான லாட்டின் அமெரிக்கன் பியோர் லாட்டின் அமெரிக்கன் டோபர்மேன் பப்பி இவர் தான் தென்காசி கொடுக்க போறோம். ஸோ கஸ்டமர் வந்து கேட்டது பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் நல்லா ப்ரௌன் கலர் பப்பி வந்து கேட்டிருந்தாங்க. நல்லா ப்ரௌன் கலர் நல்லா எக்ஸலண்ட் குவாலிட்டியான பப்பீஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் வந்து பப்பீஸ் வேணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா பக்கம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம டோர் டெலிவரி கொடுக்குறோம். ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தீங்கனாலும் நீங்கள் கால் பண்ணால் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஊருக்கு நாங்கள் டோர் டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நல்ல